जय राधा माधवा जय कुंज बिहारी जय राधा माधवा जय कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवारधारी जय गोपी जन वल्लभा गिरिवारधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीरावनचारी यमुनतीरावनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा எல்லா பக்த கோடிகளுக்கும் வணக்கம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம 12வது அத்தியாயத்துல இருக்கோம். இந்த அத்தியாயத்தோட பெயர் வந்து பாத்தீங்கன்னா பக்தி யோகம், பக்தி சேவை. நம்ம பக்தி செய்வதன் மூலமாக எப்படி பகவானோட இணைக்கப்படுகின்றோம்ன்றத பார்க்க போறோம். இது வந்து இருக்கிறதுலே ரொம்ப சின்ன அத்தியாயம், 20 ஸ்லோகங்கள் தான் இருக்கு இந்த அத்தியாயத்துல. 18 நாட்களில் பகவத்கீதை லெவல் 1 கிளாஸ்ல வந்திருக்கின்ற அனைத்து பக்த கோடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஹரே கிருஷ்ணா. நேத்து நம்ம பார்த்த அத்தியாயம் வந்து பாத்தீங்கன்னா 11வது அத்தியாயம். அந்த 11வது அத்தியாயத்துல பகவான் வந்து விஸ்வரூப தரிசனம் வந்து அர்ஜுனருக்கு வந்து காட்டினார் பார்த்தோம். அர்ஜுனர் வந்து பகவான் கிட்ட வந்து உங்களுடைய விஸ்வரூப தரிசனத்தை எனக்கு காட்டுங்கன்ற கோரிக்கையை வைக்கின்றார். முதல் ஸ்லோகத்துல இருந்து 4வது ஸ்லோகம் வரைக்கும் பகவான் கிருஷ்ணர் வந்து தனது விஸ்வரூப தரிசனம் வந்து எப்படி இருக்குன்றதை விளக்கினார். 5வது ஸ்லோகத்துல இருந்து 8வது ஸ்லோகம் வரைக்கும். அந்த தரிசனத்தை பார்த்ததுக்கு அப்புறம், விஸ்வரூபத்தை பார்த்ததுக்கு அப்புறம் அர்ஜுனனோட பார்வை எப்படி இருந்ததுன்றது 9வது ஸ்லோகத்துல இருந்து 14வது ஸ்லோகம் வரைக்கும் பார்த்தோம். அதை அனுபவித்த விதத்தை வந்து அர்ஜுனர் வந்து எக்ஸ்பிளைன் பண்றார் 15ல இருந்து 31வது ஸ்லோகம் வரைக்கும். கிருஷ்ணரோட பதில்கள் 32ல இருந்து 34 வரைக்கும் பார்த்தோம். அர்ஜுனரோட பிரார்த்தனைகள் வந்து 35ல இருந்து 46 வரைக்கும். சோ அப்பவும் வந்து கிருஷ்ணர் வந்து சொல்றாரு அவரை பார்க்கறதுக்கு தூய பக்தி வேணும் அப்படின்றத வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு 47ல இருந்து 55 வரைக்கும். ஏன்னா அத்தனை முனிவர்களும் தேவர்களும் ரிஷிகளும் கூட பகவானோட அந்த ரூபத்தை பார்க்கறது வந்து மிகவும் அரிது. ஆனா அர்ஜுனர் வந்து எப்ப வந்து ஒரு சேவகனாக பக்தனாக இருந்ததுனால அந்த தரிசனம் வந்து கிடைத்தது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அல்டிமேட்டா பகவான் வந்து பக்தி யோகத்தை தான் வந்து அங்க இன்சிஸ்ட் பண்றாரு. நம்ம முதலே பார்த்த மாதிரி இந்த பகவத்கீதை வந்து பாத்தீங்கன்னா 18 அத்தியாயங்களை கொண்டது. முதல் 6 அத்தியாயங்கள் வந்து கர்ம யோகத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுது. அடுத்த மத்தியில இருக்கின்ற அந்த 6 அத்தியாயம் பாத்தீங்கன்னா பக்தி யோகத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுது நமக்கு. கடைசியா இருக்க அந்த 6 அத்தியாயம் வந்து ஞான யோகத்தை எக்ஸ்பிளைன் பண்றது. நம்ம இன்னைக்கு வந்து மத்தியில இருக்கிற அந்த 6 அத்தியாயம் பக்தி யோகத்தோட கடைசி இதுல வந்து நம்ம இருக்கோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து 12வது அத்தியாயத்துல இருக்கோம். இதுல வந்து பக்தி யோகத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். சோ பக்தி யோகம் வந்து எப்படிப்பட்டதுன்றத முதல் ஸ்லோகத்துல இருந்து 7வது ஸ்லோகம் வரைக்கும் பாக்குறோம். பக்தி வளர்ச்சியின் முன்னேற்ற நிலைகள் என்ன, நம்ம வந்து அனன்ய பக்தி, நிஷ்காம பக்தி அதெல்லாம் ஒண்ணு பார்க்க போறோம். இப்ப 8வது ஸ்லோகத்துல இருந்து 12வது ஸ்லோகம் வரைக்கும் கிருஷ்ணருக்கு நம்ம பக்தி செய்வதற்கு என்ன தகுதிகள் வேண்டும்ன்றத 13ல இருந்து 20வது ஸ்லோகம் வரைக்கும் பார்க்க போறோம்.
ஹரே கிருஷ்ணா. ஜானகிராமன் பிரபுஜி கை உயர்த்திருக்கீங்களா? பிரணதில இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க பிரபுஜி. வச்சிருந்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுங்க, இல்லைன்னா வேற யாராவது படிக்க இருந்தாலும் படி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகய சக்ஷுர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் சாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதாமாஹ்யம் ததாதி சுவ பதாந்திகம். வந்தே அகம் ஸ்ரீ குரோ ஸ்ரீ யுத பத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணாம்ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதன் இதம் தம் ச ஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான் யுதாம்சः. ஏ கிருஷ்ணா கருண சிந்து தீனபந்தோ ஜகத்பதே கோபேஷோ கோபிகாந்த ராதாகாந்த நமஸ்துதே சப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தா வனேஸ்வரி ரிஷபானு சுதே தேவி பிரணமாயி ஹரிபிரியே. வாஞ்ச கல்ப தர்ஷஸ்ய கிருபா சிந்து ஏவச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேயோ நமோ நமः. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராஹ்மணோ இதாசாய ஜகத் இதாக கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமः. நமோ மகா மதாந்தாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ண கிருஷ்ண சைதன்ய நாமனே கௌர தேச நமः. குருவே கௌர சந்திராய ராதிகாய யததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமः. நம ஓம் விஷ்ணு பாதாய இஷ்டாய பூதாய ஸ்ரீமத் பக்தி வேதாந்த சுவாமினி இது நாமினே. நமஸ்தே சரஸ்வதே தேவ கௌரவாணி பிரச்சாரினே நிர்வேஷ ஸ்ரீனுவாதி பாய்ச்சாத்திய தேச சாரினே. ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீ வாசாதி கௌர பக்த இருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தியான ஸ்லோகம் இருக்குங்களா? யார்கிட்டயாவது தியான ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா மாதாஜி பிரபுஜி? நீங்க டிஸ்பிளே பண்ணா படிச்சிடலாம் மாதாஜி. இல்லைங்க பிரபுஜி, இது லேப்டாப்ல ப்ராப்ளம் இருக்கு, அதனால எதுவுமே ஆட் பண்ணல. நான் லாஸ்ட் டைம் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே நம்ம வந்து ப்ரொஜெக்ட் பண்றோம். சரி மாதாஜி நீங்க சொல்லிடுங்க, நான் படிச்சிடுறேன். ஒன்னாவது ஸ்லோகம். பாகியலட்சுமி மாதாஜி, சீதாலட்சுமி மாதாஜி அவங்க கிட்ட இருக்கு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தியான ஸ்லோகம் படிங்க மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓம் பார்த்தாய பிரதிபோதிதாம் பகவதா நாராயணேன ஸ்வயம் வியாசேன கிருதிதாம் புராணமுனினா மத்யே மகாபாரதம் அத்வைதாம்ருதவர்ஷிணீம் பகவதீம் அஷ்டாதசாத்யாயினீம் அம்பத்வாமனுசந்ததாமி பகவத்கீதே பகவத்வேஷிணீம். அடுத்தது படிக்கவா மாதாஜி? படிங்க மாதாஜி. நமோஸ்து தேவ்யாஸ விசால புத்தே புல்லாரவிந்தாயத பத்ர நேத்ர ஏன த்வயா பாரத தைல பூர்ணக பிரஜ்வாலிதோ ஞானமய பிரதீபக பிரபன்ன பாரிஜாதாய ஸ்தோத்ர வேத்ரேக பாணியே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமக. சர்வோ உபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பாட்டோ வத்ச சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மஹத்.
वसुदेवसुतं देवं कंसचाणूरमर्दनम् देवकी परमानन्दं कृष्णं वन्दे जगद्गुरुम् भीष्मद्रोणदडा जयद्रथजला गान्धारनीलोत्पला शल्यग्राहवती कृपेण वहिनी कर्णेन वेलाकुला अश्वत्थामविकर्णघोरमकरा दुर्योधनावर्तिनी सोदीर्णा खलु पाण्डवैरणनदी कैवर्धक केशवः आराचर्यवचं सरोजममलं केदार्थकन्दोत्कटं नानाज्ञानकेसरं हरिकदा सम्बोधनाबोधितं लोके सज्जन षट्पदैरहरहै पेपीयमानं मुदा भूयात् भारतपङ्कजं कलिमलप्रध्वंसिन श्रेयसे मूकं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवम् यं ब्रह्मा वरुणेन्द्र रुद्रमरुतः संवन्ति दुर्गेस्तवै वेदैः साङ्ख्यपदक्रमोपनिषद गायन्ति यं सामगा ध्यानावस्थित तत्कदेन मनसा पश्यन्ति यं योगिनो यस्यान्तं न विदुसुरासुरगणा देवाय तस्मै नमः. हरे कृष्ण माताजी. அவ்வளவுதான் இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பபிதா மாதாஜி நமக்காக ஹரே எப்ப சொல்லுவாங்க? ஹரே கிருஷ்ண மாதாஜி. அது முடிச்சதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் நீங்க வாசிங்க. ஒரே நிமிஷம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி வாசிங்க ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண. अर्जुन उवाच एवं सततयुक्ताय पत्तास्वां पर्युपासते येषां यक्षरम् अव्यक्तं தேஷாம் கே யோக யுத்தமஹ. அர்ஜுன வினயனான் மிகவும் இல்ல எக்ஸ்பிளனேஷன் நான் சொல்லிக்கிறேன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அர்ஜுனன் வினவினான், மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுபவர்கள் யார்? எப்போதும் உமது பக்தி தொண்டில் முறையாக ஈடுபட்டு இருப்பவர்களா அல்லது தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுபவர்களா? பகவான் கிருஷ்ணர் நமக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கார். அவருடைய சக்தி வந்து பாத்தீங்கன்னா அந்தரங்க சக்தி, புறசக்தி, மாயா. அந்தரங்க சக்தி வந்து பாத்தீங்கன்னா யோக மாயா, புறசக்தி பாத்தீங்கன்னா ஜடசக்தி, அது மாயா. மாயா யோக மாயா. அது போல அவர்கிட்ட இருக்க பக்தர்களையும் வந்து அவர் இரண்டு விதமாக பிரிக்கின்றார். ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா உருவத்தை வழிபடக்கூடிய பக்தர்கள், மற்றொருவர்கள் பாத்தீங்கன்னா மற்றொரு பிரிவினர் அருவ பிரம்மத்தை வழிபடக்கூடிய ஞானிகள். சோ இங்க வந்து அர்ஜுனர் வந்து கேட்கிறார், உங்களுடைய பக்தி தொண்டுல பக்குவமானவர்களாக கருதப்படுபவர்கள் உருவ பக்தி செய்யக்கூடிய பக்தர்களா அல்லது அருவ பிரம்மத்தை வழிபடக்கூடியவர்களா? ஏன்னா நேற்றைய இதுல வந்து பாத்தீங்கன்னா அவர் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு. பகவான் தான் எல்லா இடத்துலயும் வியாபித்து இருக்காருன்றதுனால. அதனால இப்ப கேட்கிறாரு, உங்களுடைய பக்தர்கள் வந்து இரண்டு விதத்துல யார் வந்து பக்குவமானவர்கள் அப்படின்றது. இரண்டாவது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. யாராவது ருக்மணி மாதாஜி, பாகிலேஷ் மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதுன்னா வாசிங்க. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माता. श्री भगवान उवाच मय्या वेश्य मनो ये मां नित्य युक्ता उपासते सरद्या भरयो वेदास देमे युक्तदमा मादाः. हरे हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இப்ப வந்து பகவான் வந்து இந்த சாப்டர் ஃபுல்லாவே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பக்தி யோகம், பக்தர்கள் தான் வந்து சிறந்தவர்கள் அப்படின்றத வந்து நமக்கு சொல்ல போகின்றார். இப்ப புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், தமது தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன் எப்போதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் கருதப்படுகின்றார்கள். ஏன்னா அருவ பிரம்மத்துல வந்து வழிபடக்கூடியவர்கள் வந்து திருப்பி நம்ம பார்த்தோம், நம்ம ஜடபரதர் பார்த்தோம் இல்லையா? ஆனா பக்தி தொண்டுல ஈடுபட்டிருக்கின்ற பக்தன் வந்து பாத்தீங்கன்னா தனது கடமைகளையும் செய்து கொண்டு அந்த கடமையோட பலன்களையும் பகவானுக்கே அர்ப்பணிக்கின்றார். அவங்களுக்குன்னு வந்து தனிப்பட்ட இது எனக்கு அப்படின்ற மாதிரி எதுவும் கிடையாது. ஆனா ஞானிகள் வந்து பாத்தீங்கன்னா
பாத்தீங்கன்னா மோட்சம் அடையணும் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு செல்ஃபிஷ்னஸ் இருக்கு. என்னதான் ஃபேமிலி எல்லாம் விட்டுட்டு அவங்க வந்து மனதை கட்டுப்படுத்தி புலன்களை கட்டுப்படுத்தி ஒரு அமைதியான இடத்திலிருந்து பகவான் மேல போக்கஸ்டா இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து மோட்சம் அடையணும்ன்றது இருக்கு. ஆனா பக்தன் வந்து அப்படி இல்லை. என்னை பகவானே நீங்க என்னை வந்து ஒரு புல்லாக கொடுத்தாலும் பரவாயில்ல, ஆனா உங்களுடைய திவ்யமான ஒரு இடத்துல வந்து நான் புல்லா வரணும் அப்படின்னு வந்து நம்மளுடைய ஆச்சாரியர்கள்லாம் வந்து வேண்டுவார்கள் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். எனக்கு வந்து நரகலோகத்துல வந்து நீங்க கொடுத்தாலும் பரவாயில்ல, ஆனா உங்களுக்கு எப்பவும் வந்து பக்தி தொண்டு செய்து கொண்டே இருக்கணும். தனக்குன்னு ஒரு எதுவுமே இல்லாம இருக்கிறதுனால பக்தனே சிறந்தவன் அப்படின்றத வந்து இங்க சொல்றாரு. சோ தனது தனிப்பட்ட உருவின் மீது, பகவானோட இந்த உருவின் மீது, ஏன்னா அவரே சொல்லியிருக்கார், நானே இறங்கி வருகின்றேன். அவர் எத்தனையோ அவதாரங்கள் எடுத்தாலுமே கிருஷ்ண அவதாரத்தில் அவரே வந்து சொல்லியிருக்காரு, எனது இந்த சுயமான உருவில் எப்பொழுதெல்லாம் அதர்மம் அழிக்கப்பட்டு தர்மம் அழிக்கப்பட்டு அதர்மம் வந்து இருக்கின்றதோ அப்ப வருகின்றேன் அப்படின்னு. அப்ப அவருடைய சுயமான இந்த உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன் பகவான் நமக்கு எப்பவும் இருக்கின்றார், அந்த நம்பிக்கையுடன் எப்போதும் தனது வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் மிகவும் பக்குவமானவர்கள் அப்படின்றத வந்து கிருஷ்ணர் இங்க சொல்றார். மாதாஜி பிரபுஜி 3, 4 ஸ்லோகம், 3வது 4வது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏத்வக்ஷரம் அனிஷேஷம் அவ்யக்தம் பரியுபாசதே சர்வத்ர கம் அசிந்தம்ச கூடஸ்தம் அசலம் த்ருவம் சன்னியம் ஏந்திரிய கிராமம் சர்வத்ர சமபுத்திய தேப்ராப் நுவந்தி மாம் ஏவ சர்வபூத ஹிதே ரதாஹா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஆனால் தோற்றம் அளிக்காததும் புலனுணர்வுக்கு அப்பாற்பட்டு இருப்பதும் எங்கும் நிறைந்ததும் சிந்தனைக்கு எட்டாததும் மாற்றமில்லாததும் நிலையானதும் அசைவற்றதுமான பூரண உண்மையின் அருவத்தன்மையை முழுமையாக வழிபடுபவர்கள் பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி எல்லோரிடமும் சமநோக்குடன் பழகி அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் என்னை அடைகின்றனர். யோகிகளுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த அருவவாதிகளுமே வந்து பகவான் கிட்டதான் போறாங்க. ஆனா அதற்கு அவங்க கடைபிடிக்கின்ற முறைகள் பார்த்தீங்கன்னா வழிகள் பாத்தீங்கன்னா ரொம்ப கடினமானது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுக்கு வந்து நம்ம வந்து உருவ வழிபாடு பண்றோம், அவங்களுக்கு வந்து அந்த தோற்றம் என்பதே இருக்காது. அது போல நம்ம புலன்களுக்கு அப்பாற்பட்டு ஒன்றை வந்து அவங்க வந்து வியூகம் பண்ணி கொண்டு சிந்தனைக்கு எட்டாததுமான அந்த அருவ பிரம்மத்துல வந்து அவங்க வந்து நிலைநிறுத்தி இருப்பது வந்து பாத்தீங்கன்னா கடுமையான ஒன்று. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய இந்த கலிகாலத்துல வந்து அது இது பண்றது வந்து ரொம்ப கஷ்டம். ஒரு 5 நிமிடம் கூட நம்மளால எதுவும் செய்யாம ஒரு இதுக்கு நம்ம வந்து மனதை ஒருநிலைப்படுத்தி இருக்க முடியலன்னா இதெல்லாம் நமக்கு வந்து எப்படி சாத்தியமாகும் இல்லையா? அது போல அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எல்லோரிடமும் சமநோக்குடன் பழகி இருப்பார்கள். யாராவது ஒருத்தர் நமக்கு சின்னதா எதுனா கஷ்டம் கொடுத்துட்டா கூட அடுத்த நிமிஷம் அவங்க கிட்ட பேசவே நமக்கு கஷ்டமா இருக்கு. சோ நம்ம வந்து நம்ம கிட்ட அந்த பாரபட்சம் இருக்கும். ஆனா அந்த யோகிகள் கிட்ட பாத்தீங்கன்னா எல்லாருடையும் சமமாக இருப்பார்கள். மற்றவர்களுக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. அப்படி இருந்து அவங்க வந்து அருவத்தில் நிலைநிறுத்தி இருக்கும் போது பகவான் கிட்டதான் அவங்க போய் அடைகின்றார்கள் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். ஆனா நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பக்தர்கள் நம்மளோட கோபிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களோட கடமைகளை செய்து கொண்டு அந்த ஒரு கடமையும் வந்து பகவானுக்காகன்னு சொல்லுவாங்க. நான் வந்து கிருஷ்ணருக்கு வந்து சேவை செய்கின்றேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்களோட கடமையில இருந்து அவங்க எஸ்கேப் ஆகல. ஒரு பால் விற்கிறதா இருக்கட்டும், இல்ல ஒரு தயிர் பண்றதா இருக்கட்டும், ஒரு வெண்ணெய் எடுக்கிறதா இருக்கட்டும், கிருஷ்ணருக்காக பண்றேன்ற ஒரு எண்ணத்தோட அவர்கள் இருக்கின்றார்கள். 5வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. 5வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிலோஷோ அதிகதஸ்தேஷாம் அவ்யக்தாஸ்த சேதசாம் அவ்யக்த ஹி கதிர்த்துகம் கம தேகவத்பிர் அவாப்பியதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எவரது மனம் பரமனின் தோன்றாத அருவத்தன்மையுடன் பற்றுதல் கொண்டுள்ளதோ அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினமானதாகும். எவரது மனம் பரமனின் தோன்றாத அருவத்தன்மையிடம் பற்றுதல் கொண்டுள்ளதோ, ஏன்னா அவங்க வந்து ஒரு ஒளி ரூபத்தை மட்டும்தான் அவங்க நினைச்சு இது பண்றாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து அது வந்து கடினமான ஒரு வழியாக இருக்கும். அவ்வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு எப்போதும் சிரமமானதாகவே இருக்கின்றது அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம்.
ஆறாவது ஸ்லோகம் 7வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி 6-7. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. தெரியுதுங்களா? ஸ்கிரீன் தெரியுதுன்னா வாசிங்க. பாகியலட்சுமி மாதாஜி, ஹரே சுப்பலட்சுமி. கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஏது சர்வாணி கர்மாணி மயி சந்நியஸ்ய மத்பராக அனங்கேனைவ யோகேன மாம் த்யாயந்த உபாசதே தேஷாமகம் சமுத்தத்தா மிருத்யு சம்சார சாகராத் பவாமி நச்சிராத் பார்த்த மையா வேச்சித சேதசாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி ஸ்கிரீன் தெரியலீங்களா? ஆமா, ஸ்கிரீன் தெரியுது மாதாஜி. தெரியுது மாதாஜி. தெரியுதுங்களா? தெரியல தெரியுது மாதாஜி. மாதாஜி தெரியலன்னு எனக்கு தெரியுது மாதாஜி. ஓகே, 6-7 ஸ்லோகம் வாசிச்சீங்களா மாதாஜி? உங்க கனெக்டிவிட்டி கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க மாதாஜி. சோ சரிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆனால் தங்களது எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து பிறழாமல் என் மீது பக்தி செலுத்தி எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்போதும் என் மீது தியானம் செய்து தங்களது மனங்களை என்னில் நிறுத்தி எவரெல்லாம் என்னை வழிபடுகின்றார்களோ பிருத்தாவின் மகனே, அவர்களை பிறப்பு இறப்பு என்னும் கடலிலிருந்து உடனடியாக காப்பாற்றுபவனாக நான் இருக்கின்றேன். ஞானிகள் நான் சொன்ன மாதிரி அவங்களுக்கு வந்து அட்லீஸ்ட் முக்தி வேண்டும், மோட்சம் வேணும்ட்டு அவங்க வந்து தியானம் பண்றாங்க. ஆனா பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா பகவானுக்காக எந்த ஒரு கடமையும் செய்ய அவங்க ரெடியா இருக்காங்க. சோ எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து பகவானுக்காக துறந்து பிறழாமல் என் மீது பக்தி செலுத்தி இப்போ சஸ்டெயின்டா இருக்கும் அவங்களோட பக்தி. இன்னைக்கு ஒரு மாதிரி அதிகமாகும், மற்ற நாள் வந்து குறைவாகும், அப்படி இல்லாம அவர்கள் தான் தூய பக்தர்கள் அப்படின்றத பாக்குறோம். எப்போதும் பகவானோட தொண்டில் ஈடுபட்டு இருப்பார்கள், பகவான் மேல தியானம் பண்ணிருப்பாங்க, மற்றவர்களையும் பகவானை போலே நடத்துவார்கள். அப்படிப்பட்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பிறப்பு இறப்பு என்னும் இந்த கடலிலிருந்து உடனடியாக நானே அவர்களை காப்பாற்றுகின்றேன் அப்படின்றது வந்து பகவான் கிருஷ்ணன் சொல்றார். 8வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. இப்ப வந்து என்ன டிஃபரெண்ட் டைப்ஸ் ஆஃப் நிலைகள் இருக்கு பகவான் அடையறதுக்குன்ற பக்தி இத வந்து நமக்கு சொல்ல போறார். டைப்ஸ் ஆஃப் பக்தி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 8வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா பிரபு மாதாஜி. ஹரே கிருஷ்ண. மய்யேவ மன ஆதஸ்வ மயி புத்திம் நிவேஷய நிவசிஷ்யசி மய்யேவ அத பூர்வம் ந சம்மஷா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சோ இங்க வந்து பகவான் நமக்கு என்ன சொல்ல போறாருன்னா அனன்ய பக்தி, ஒரு கலப்படமற்ற தூய்மையான பக்தி அப்படின்றத வந்து சொல்ல போறார். முழுமுதற் கடவுளான என் மீது உன்னது மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாயாக. இவ்வாறு நீ எப்போதும் என்னிலேயே வாழ்வாய் என்பதில் ஐயம் இல்லை. சோ எப்பவும் நம்ம வந்து பகவான் மேல ஒரு கலப்படமற்ற தூய்மையான பக்தி இருக்கும்போது பாத்தீங்கன்னா அதற்கு வந்து அனன்ய பக்தி, எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனுமே இல்லாம. சோ அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா பிருந்தாவனவாசிகள். பிருந்தாவனவாசிகள் வந்து பாத்தீங்கன்னா எப்ப இது பண்ணாலும் பகவானுக்காகவே யோசிச்சுட்டு இது கிருஷ்ணனுக்காக பிடிக்கும். அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தினமும் அவங்க வந்து கோவர்தனகிரி போகும்போது சாப்பிடுற சமயத்துல எல்லாரும் அவங்க வீட்டுல இருந்து கொண்டு வந்திருப்பாங்க. இது வந்து கிருஷ்ணருக்காக அம்மா கொடுத்து விட்டா, இது வந்து இந்த ஸ்வீட் வந்து அம்மா இவங்களுக்காக கொடுத்து விட்டா அப்படின்ட்டு ஒவ்வொருத்தரும் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணருக்காகவே அமுச்சு விடுவாங்க எல்லா பலகாரங்களும். சோ அது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு திருப்பி வேணும், இல்ல ஒரு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இல்லாத கலப்படமற்ற தூய்மையான பக்தி அப்படின்றத வந்து இங்க பாக்கலாம். கிருஷ்ணர் என்ன சொல்றாரோ அதை அப்படியே வந்து அவங்க ஏற்றுக்கொள்வார்கள். தொடர்ந்து ரொம்ப வருஷமா அவங்க வந்து இந்திரனுக்காக பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா கிருஷ்ணர் வந்து சொல்றாரு, இல்ல நம்ம வந்து நமக்கு வந்து எங்க ஆதாரம் இருக்கோ மூலம் இருக்கின்றதோ இந்த கோவர்தனகிரியை தான் இல்லையா, அப்ப அந்த கோவர்தனகிரிக்கு தான் வந்து நம்ம வந்து பூஜை பண்ணணும்னு எப்ப அவர் சொல்றாரோ அடுத்த நிமிஷம் வந்து எல்லாரும் என்ன பண்றாங்க, கோவர்தனகிரிக்காக பூஜை பண்றாங்க அப்படின்றத பாக்கலாம். அது போல வந்து பாத்தீங்கன்னா 7 நாளும் பகவான் கிருஷ்ணர் வந்து சுண்டு விரல்ல வந்து அந்த கோவர்தனகிரியை வந்து பிடிச்சிட்டு நிற்பார். எல்லா மக்களும் வந்து பிருந்தாவன வாசிகளும் அதற்கு கீழே இருப்பாங்க. 7 நாளும் பகவான் கிருஷ்ணர் வந்து எதுவும் சாப்பிடாம அப்படியே நிற்பார். அதுல அந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா எல்லாரும் பிருந்தாவன வாசிகள்ல என்ன பண்ணுவாங்கன்னா அவருக்கு வந்து ஒரு இது என்ன சொல்றது சப்போர்ட் பண்ற மாதிரி ஒரு குச்சியை வச்சுட்டு எல்லாரும் ஒரு இடத்துல வந்து நின்றுட்டு இருப்பாங்களாம். எல்லாரும் கிருஷ்ணரையே இப்படி பார்த்துட்டே இருப்பாங்களாம், பிள்ளை எதுவுமே சாப்பிடாம இப்படி நிக்குதுன்ட்டு. அவங்களோட எல்லா விருந்தவனவாசிகளும் அவங்க கிட்ட என்னென்ன முடியுமோ அவங்க இப்படி அவரு சுண்டு விரல்ல அந்த மலையவே நிறுத்திட்டு எல்லாரும் அது கீழே இருக்காங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, அவருக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி குச்சி வச்சிருப்பாங்களா ஒரு இடத்துல வந்து அவங்க கிட்ட என்ன இருக்கோ அது.
சோ அவங்க இது பாத்தீங்கன்னா அனன்ய பக்தி, உண்மையான கலப்படமற்ற தூய்மையான பக்தி அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். 9வது ஸ்லோகம். சோ அது வந்து அனன்ய பக்தி. அடுத்த பக்தி என்னன்னு பாத்தீங்கன்னா சாதன பக்தி. 9வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதசித்தம் சமாதாதும் ந சக்னோஷி மைஸ்திரம் அப்யாச யோகேன ததோ மாம் இச்சாப்தும் தனஞ்சய. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண மாதாஜி. செல்வத்தை வெல்பவனான எனது அன்பு அர்ஜுனா, உனது மனதை என் மீது பிறழாது நிலைநிறுத்த முடியாவிடில் பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக. என்னை அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலம் நீ விருத்தி செய்வாக. ஒரு லெவலா பகவான் சொல்லிட்டே போவார். எந்த ஒரு அனன்ய பக்தி பண்ணா என்ன வந்து சேரலாம். அப்படி பண்ண முடியலையா, ஓகே, அடுத்து சாதன பக்தி. சாதன பக்தி அப்படின்னா என்னன்னாக்கா ஒழுக்க நெறிகளை வந்து கடைபிடிக்கிறது. எக்ஸாம்பிள் வந்து நம்மளோட 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் நம்ம ஃபாலோ பண்றோம். தினமும் வந்து 16 ரவுண்ட்ஸ் சாண்டிங் பண்றது, பகவானுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரசாதம் ஆஃபர் பண்றது, ரெகுலரா கோவில் போடுறது, மங்களார்த்தி பாக்குறது. சோ அதெல்லாம் வந்து சாதன பக்தி. நம்ம எப்ப வந்து தீட்சை எடுக்க போகணும்னு பாத்தீங்கன்னா இந்த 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 இதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம். அப்ப வந்து அதுக்கு ஒரு சார்ட் கொடுத்துருப்பாங்க. அந்த சார்ட்ல வந்து நம்ம ஃபில் பண்ணுவோம். அந்த மாதிரி நான் வந்து தினமும் 16 ரவுண்ட்ஸ் பண்றேன், மங்களார்த்தி அட்டன் பண்றேன், டெம்பிளுக்கு வந்து வாரத்துக்கு ஒரு தடவாச்சும் நம்ம போறோம். சோ அந்த ஒழுக்க நெறிகளை வந்து கடைபிடிப்பதன் மூலமாக உன்னுடைய மனதை வந்து ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி ஸ்கிரீன் தெரியல மாதாஜி. ஒரு நிமிஷம் பிரபுஜி, என்னம்மா? ஷேர் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சோ இப்ப தெரியுதுங்களா பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, ஒண்ணு கலப்படமற்ற பக்தி. ஓகே, அது பண்ண முடியல அப்படின்னா ஒரு ரொம்ப உயர்ந்த பக்தர்களால மட்டும்தான் வந்து அந்த நிலைமைக்கு நம்ம போக முடியும் இல்லையா? சோ அது பண்ண முடியல அப்படின்னாக்கா என்னோட ஒழுக்க நெறிமுறைகளை வந்து ஃபாலோ பண்ணுக்கு அர்ஜுனா அப்படின்றார். சாதன பக்தி அப்படின்றார். அடுத்தது பாத்தீங்கன்னா நிஷ்காம கர்ம யோகா. 10வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. 10வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. அப்யாசே அப்யச மர்த்தோ அசி மத் கர்ம பரமோ பவ மத் அர்த்தம் அபிகர்மாணி குர்வன் சித்திம் அவாப்ஸ்யசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியாவிட்டால் எனக்காக மட்டும் செயலாற்ற முயல்வாயாக. ஏனெனில் எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலைக்கு வந்தடைவாய். சோ ஃபர்ஸ்ட் சொன்னார் அனன்ய பக்தி, கலங்கமற்ற பக்தி, தூய பக்தி. ஓகே, அதை பண்ண முடியல அப்படின்னாக்க சாதன பக்தி. ஓகே, இந்த வழிமுறைகளோ ஒழுக்க நெறிமுறைகளை வந்து ஃபாலோ பண்ண, அதுவும் பண்ண முடியலையா, ஒரு இதுக்கும் நமக்கு வந்து எவ்வளவு தூரம் அவர் வந்து நம்மளுடைய லெவலுக்கு வந்து இறங்கி வராரு பாருங்க பகவான். சோ உன்னுடைய கர்மங்களை எல்லாமே வந்து எனக்காக செய் அப்படின்றத சொல்றார். நிஷ்காம கர்ம யோகா. அந்த நிஷ்காமம், எப்பொழுதும் உன்னுடைய கடமையை வந்து எனக்காக செய், உன்னுடைய செயல்களை எனக்காக செய், இல்ல செயலோட பலனை வந்து எனக்காக கொடு அப்படின்றத வந்து இங்க சொல்றாரு. அப்படி செய்வதன் மூலமாக ஒரு பக்குவ நிலைக்கு நீ வர முடியும், அதன் மூலமாக பகவானை பற்றி தெரிந்து கொள்ள முடியும் அப்படின்றத வந்து இங்க சொல்றார். 11வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. 11. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ் மா. அதைதத் அப்யசக்தோ அசி கர்த்தும் மத் யோகம் ஆஸ்ரிதः சர்வ கர்ம பலத்யாகம் தத குரு யதாத்மவான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஆனால் என்னை பற்றிய இத்தகு உணர்விலும் உன்னால் செயலாற்ற முடியாவிட்டால் உனது செயலின் எல்லா விளைவுகளையும் தியாகம் செய்து ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய். சகாம கர்ம யோகா அப்படின்றத அடுத்தது சொல்றார். என்னை பற்றி அந்த உணர்வில் செயலாற்ற முடியவில்லை என்றால் அட்லீஸ்ட் உன்னோட செயல்களோட பலன்களை வந்து நீ பாத்தீங்கன்னா பகவானுக்கு வந்து சமர்ப்பணம் செய் அப்படின்றத. எல்லா விளைவுகளும் தியாகம் செய்து ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தியான யோகா, ஞான யோகா. அது ரெண்டுத்தையும் இப்ப சொல்றார். ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து
அனன்ய பக்தி, சாதன பக்தி, நிஷ்காம கர்ம யோகா, சகாம கர்ம யோகா, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தியான யோகா, ஞான யோகா பத்தி சொல்றார். ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி 12வது ஸ்லோகம். ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ண பிரபுஜி. ஸ்ரேயோ விஜ்ஞானம் அபியாச ஞானாத்யானம் விசிஷ்யதே தியானாத் கர்ம பலத்யாகாஸ் தியாகாத் சாந்திர் அனந்தரம். ஹரே கிருஷ்ணா. இப்பயிற்சியை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாவிட்டால் ஞானத்தை விருத்தி செய்வதில் உன்னை ஈடுபடுத்திக் கொள். ஓகே, அதுவும் முடியல அப்படின்னாக்கா உன்னுடைய ஞானத்தை, அறிவை வந்து அதிகப்படுத்திக் கொள்ள முயற்சி செய். அட்லீஸ்ட் நம்ம பகவானை பத்தி தெரிந்து கொள்ளும் போதாச்சும் நமக்கு வந்து அந்த ஞானம் வந்து பிறக்கும். அதன் மூலமாக நம்மை தூய்மைப்படுத்திக் கொள்ள முடியும் அப்படின்றது வந்து பாத்துக்கலாம். மேலும் தியானத்தை விட செயல்களின் பலன்களை தியாகம் செய். ஹரே கிருஷ்ணா. உள்ள போங்க. மேலும் தியானத்தை விட செயல்களின் பலன்களை தியாகம் செய்தல் சிறந்தது. ஏனெனில் இத்தகு தியாகத்தினால் மன அமைதியை அடைய முடியும் அப்படின்றத வந்து பகவான் கிருஷ்ணர் இங்க நமக்கு சொல்றார். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு குட்டி பிக்சர் இருக்கும். ஒரு பழ வியாபாரி, ஒரு மாதாஜி என்ன பண்ணுவாங்க, ஒரு கோபி இந்த மாதிரி பழம் வித்துட்டு வருவாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து எனக்கு வந்து பழம் வேணும்னு கேட்கிறார். கேட்ட உடனே அவங்க சொல்றாங்க, எவ்வளவு பழம் வேணுமோ நீ எடுத்துக்கோ, ஆனா எனக்கு அதுக்கு பதிலா என்ன கொடுப்ப அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப வந்து கிருஷ்ணர் சொல்றார், எனக்கு வீட்டுல இருக்கிற தானியங்களை வந்து எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அவர் போவார். பாத்தீங்கன்னா அவரோட கையே ரொம்ப சின்னதா இருக்கும். அதுல இருந்து வீட்டுல இருந்து அந்த நெல்மணிகளை கொண்டு வரும்போது பாத்தீங்கன்னா பாதி வர வழியிலேயே வந்து விழுந்துரும். விழுந்த உடனே இவங்க வந்து பாத்தீங்கன்னா அவர் கை பொறுக்க அத அளவுக்கு எல்லா பழங்களையும் கொடுத்துடுறாரு. கொடுத்துட்டு அந்த மணி, அந்த கையில இருந்த அந்த நெல்மணி என்ன பண்றாரு, அந்த கூடையில போடுறாரு. கொஞ்சம் தூரம் போன உடனே அவங்க வந்து பாக்குறாங்க, அதுல அவங்க பகவான் கிட்ட எதையுமே எதிர்பார்க்கல. அவங்க வந்து ஜஸ்ட் பகவானுக்கு வந்து அதை கொடுக்கணும்ன்ற ஆசை மட்டும்தான் இருந்தது. சும்மாதான் அவங்க கேட்டாங்க, எனக்கு என்ன தருவாய் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அந்த கையில கொண்டு வந்தது கொடுத்த உடனே கொஞ்சம் தூரம் பார்த்தா அவங்களோட அந்த கூடை ஃபுல்லா பாத்தீங்கன்னா உயர்ந்த நவரத்னம், வைரம், வைடூரியம் எல்லாமே இருக்கும். உயர்ந்த ரத்தின கற்கள் அந்த மாதிரி எல்லாம் விலை மதிக்க முடியாதது. அப்ப வந்து அவங்க சொல்லுவாங்க, கிருஷ்ணா, நான் இதற்காக தான் வந்து உனக்கு வந்து பக்தி செய்த நினைத்தாயோ, அந்த மாதிரி பழங்கள் கொடுத்த நினைத்தாயோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அந்த உயர்ந்த கற்கள் எல்லாத்தையும் என்ன பண்றாங்க, அப்படியே தூக்கி போட்டுட்டு அவங்க போறாங்க. அந்த அந்த நிமிஷமே வந்து பகவான் வந்து அவங்களுக்கு வந்து மோட்சம் கொடுக்கின்றார் அப்படின்னு பாக்குறோம். ஏன்னா எப்போ நம்மளுடைய செயல்களை பகவானின் மேல நம்ம செலுத்துறோமோ அதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பாவமோ புண்ணியமோ கிடைப்பதில்லை, அது சமமாக்கப்படுகின்றது. ஏன்னா நம்மளுடைய செயல்கள் வந்து பகவானுக்காக கொடுக்கின்றோம். அதற்கப்புறம் அவங்கள வந்து அந்த கோபியை வந்து யாருமே அந்த விருந்தாவனத்துல பார்க்கல அப்படின்ற மாதிரி சொல்றோம். ஏன்னா பகவான் கிருஷ்ணர் அங்கேயே வந்து அவங்களுக்கு வந்து மோட்சத்தை கொடுக்கின்றார் அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. 13, 14 தாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அத்வேஷ்டா சர்வபூதானாம் மைத்ரக கருண ஏவச்ச நிர்மமோ நிரகங்காரக சமதுக்க சுகச்சமி சந்துஷ்ட சததம் யோகி யதாத்மா திருட நிச்சய மையர்பித மனோபுத்திர் யோமத் பக்த சமே பிரியக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுதான் நமக்கு தேவையான ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்லோகம். கிருஷ்ணர் இங்க சொல்றார், எனக்கு பிரியமான பக்தனுடைய குவாலிட்டிஸ் என்ன அப்படின்றத சொல்றார். நம்மளே அனலைஸ் பண்ணிக்கலாம், நம்ம எந்த நிலையில இருக்கோம்னு சொல்லிட்டு. எவன் ஒருவன் பொறாமை இல்லாதவனாக, யாரிடமும் பொறாமை இல்லாதவனாக, எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக, மற்ற உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக, தன்னை உரிமையாளராக கருதாதவனாக, அகங்காரத்திலிருந்து விடுபட்டவனாக, இன்ப துன்பங்களில் சமநிலை உடையவனாக, சகிப்புத்தன்மையுடன் எப்போதும் திருப்தியுற்று சுய கட்டுப்பாடு உடையவனாக, தனது மனதையும் புத்தியையும் எண்ணில் நிலைநிறுத்தி உறுதியுடன் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ அவனே என்னுடைய சிறந்த பக்தன், அவன் மிகவும் எனக்கு பிரியமானவன் அப்படின்றத வந்து பகவான் கிருஷ்ணர் இங்க சொல்றார். சோ இங்க நம்ம அந்த இதுல பாக்குற கதை பாத்தீங்கன்னா குஷிலரோட கதை. பகவான் கிருஷ்ணரோட பால்ய சிநேகிதர் அவர் எப்பவுமே வந்து பகவானை பத்தின எண்ணங்கள்லயே இருப்பார். அவர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அவங்க ஃபேமிலில. 27 குழந்தைகள் இருக்கும். அப்ப வந்து அவங்க மனைவி சொல்லுவாங்க, நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம், நீங்க போய் கிருஷ்ணர் தான் வந்து இப்ப அரசரா இருக்காரு இல்லையா, அவர்கிட்ட போய் ஏதாவது நமக்கு வந்து தானம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு.
குஷிலருக்கு வந்து கிருஷ்ணர் கிட்ட தானம் வாங்கணும், பொருள் வாங்குறதுக்காக போக இஷ்டம் இல்லை. ஆனா வந்து பகவானை பார்க்கணுன்ற ஆசை ரொம்ப அதிகமா இருந்துச்சு அவருக்கு. சரி, அதுவும் இல்லாம வைஃபோட ரொம்ப பிரஷர் வேற, குழந்தைங்க எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால என்ன பண்றாரு, அவர் போலாம் அப்படின்னு முடிவு பண்றாரு. அப்ப உடனே அவங்களோட மனைவி என்ன சொல்றாங்க, சரி நீங்க போகும்போது வெறும் கையோட போக கூடாதுன்னுட்டு அவங்க பக்கத்து வீட்டுல, ஏன்னா அவங்க வீட்டுல எதுவுமே இல்ல, அதனால பக்கத்து வீட்டுல போய் அவள் வந்து தானம் வாங்கிட்டு வராங்க. அத அவரோட அந்த கிழிந்த ஒரு துண்டுல வந்து அவங்க முடிந்து கொடுத்து அனுப்புறாங்க குஷேலர் கிட்ட. அப்ப வந்து குஷேலர் போற வழியில எல்லாம் பகவானை நினைச்சிட்டே போறார். போற வழியெல்லாம் அவருக்கு நிறைய நிறைய தடங்கல்கள் இருக்கும், செக் பாயிண்ட் இருக்கும். ஆனா அதெல்லாம் மீறி என்ன பண்றாரு, கிருஷ்ணரோட ஞாபகத்திலேயே அவர் வந்து போறார். அப்ப வந்து பாத்தீங்கன்னா அவரோட காவலர்கள் கிட்ட வந்து சொல்றாரு, பகவானுடைய காவலர்கள் கிட்ட, என்னுடைய கிருஷ்ணரை பாக்குறதுக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. கிருஷ்ணர் வந்து உடனே என்ன பண்றாரு, காவலாளி போய் கிருஷ்ணர் கிட்ட சொல்றாங்க. சொன்ன உடனே உடனே அவர் உள்ள வர சொல்லிட்டு ஓடி வராரு கிருஷ்ணர் அங்கிருந்து, குஷேலா குஷேலான்னு சொல்லிட்டு. வந்த உடனே அவர் என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா, அவரை அமர வைத்து அவருக்கு வந்து பாத பூஜை செய்து அந்த தண்ணீரை வந்து தன் மேலையும் தன்னுடைய அங்க பட்டத்து ராணிகள் எல்லார் மேலையும் தெளிக்கின்றார். அப்ப வந்து தூய பக்தனுடைய, நம்மளும் வந்து வைஷ்ணவ ஆச்சாரர்களை வந்து தூய பக்தர்களை வீட்டுக்கு அழைக்கும் போது இதெல்லாம் பாருங்க, பகவான் கிருஷ்ணர் சாக்ஷாத் பகவான். ஆனா அவர் வந்து எப்படி வந்து ஒரு கிரகஸ்தன் எப்படி நடந்து கொள்ளணும் அப்படின்றத வந்து நமக்கு வந்து வழிகாட்டியா அங்க இருக்கார். சோ அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, அவரை வந்து நல்ல ஒரு இடத்துல அமர வைத்து அவரை வந்து ஆஸ்வாசப்படுத்தி கேக்குறாரு, எனக்காக நீ என்ன கொண்டு வந்த குஷேலா அப்படின்னுட்டு. குஷேலருக்கோ அவரை பார்த்ததே ஒரு பெரிய ஆனந்தம், அதுல வந்து அவருக்கு வார்த்தையே வரல. அதுவும் கிருஷ்ணர் எதுல படுத்துன்னு இருப்பாரோ அவரோட அந்த படுக்கையில வந்து அந்த மெத்தையில வந்து அவரை உட்கார வைக்கிறார். அது வந்து உண்மையான ரொம்ப நெருக்கமான நண்பர்களுக்கு மட்டும்தான் அது பாசிபிள் இல்லையா? சோ குஷேலர் வந்து அதெல்லாம் நினைச்சு நினைச்சு அவர் வந்து ஃபீல் பண்றாரு, நான் என்ன அருகதை இருக்கு எனக்கு, கிருஷ்ணருக்கு என் மேல எவ்வளவு ஒரு அன்பு அப்படின்ட்டு அத ஃபீல் பண்ண அந்த அந்த இதுலதான் இருக்காரே தவிர்த்து, கிருஷ்ணர் வந்து கேட்பாரு, குஷேலா எனக்காக நீ என்ன கொண்டு வந்தேன்ட்டு. அப்ப இவருக்கு வந்து அந்த அவள் வந்து எப்படி குடுக்கறதா வேணாமான்ட்டு அப்படி மறைச்சு மறைச்சு வச்சிருக்காரு. உடனே என்ன பண்றாரு, டக்குன்னு அவர் கையில இருந்து வாங்குறாரு. வாங்கின உடனே எனக்காக கொண்டு வந்தேன் அந்த அவள் ரொம்ப நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு எடுத்த உடனே அவர் என்ன பண்றாரு, வாயில போட்டுடுறாரு. நம்ம வந்து நிறைய யோசிப்போம், இது என்ன, இது அழுக்கு துணியா இருக்கே, இது நல்லா இருக்குமா இல்லையா, என்னென்னவோ யோசிப்போம். ஆனா பகவான் கிருஷ்ணர் பாருங்க, குஷேலர் கிட்ட இருந்த அந்த உண்மையான பக்தியை மட்டும்தான் வந்து அவர் வந்து அன்பை மட்டும்தான் வந்து அவர் பார்த்தார். உடனே அதை எடுத்து அவர் வாயில போட்டுடுறார். போட்டுட்டே அவர் வந்து ருக்மணி அம்மாவை பாக்குறாங்க, சாக்ஷாத் மகாலட்சுமி இல்லையா. அடுத்தது வாயில போடுறார். உடனே ருக்மணி அம்மா என்ன பண்றாங்க, அவரோட கையை பிடிச்சிடுறாங்க. பிடிச்சிட்டு அவருக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சாயிடுச்சு அப்படின்ட்டு. ஏன்னா குஷேலரை வந்து எதையுமே கேட்கல கிருஷ்ணர் கிட்ட. அப்புறம் கிருஷ்ணர் வந்து பெரிய விருந்து வைக்கிறாரு, எல்லாம் சாப்பிடுறாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு குஷேலர் என்ன பண்றாரு, நான் கிளம்புறேன்னு கிளம்பிடுறாரு. அவர் போனது வந்து மனைவி அனுப்பி வைத்தது வந்து செல்வம் வாங்கிட்டு வரணும்ன்றதுக்காக. ஆனா குஷேலர் வந்து பாத்தீங்கன்னா அதுலயே திருப்தி அடைஞ்சிடார், பகவானை பார்த்ததுலயே திருப்தி அடைஞ்சிடார். எதையுமே அவர் கேட்கல, ஏன்னா அவருக்கு ஞாபகமும் இல்ல. அதே அதே எண்ணத்திலே திரும்பி அவரோட ஊருக்கு வரார். வந்து பார்த்தா அவங்களோட வீடு எல்லாமே வந்து மாறி இருக்கு. அவங்களோட மனைவியை பார்த்தோன்னா, இது என்னடா அது, வேற ஏதாவது வீட்டுக்கு வந்துட்டோமா அப்படின்னு யோசிக்கிறாரு அவர். பிள்ளைகள் எல்லாம் நல்ல அழகான நகைகள் எல்லாம் போட்டு, ட்ரெஸ் எல்லாம் போட்டு, எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா வீடே வந்து அரண்மனை மாதிரி இருக்கு. அப்போ வந்து குஷேலர் வந்து பாக்குறாரு. இன்னும் அவரோட புகழ்களை வந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு. கிருஷ்ணரோட புகழல் வந்து அவர் பாடிக்கிட்டே இருக்காரு அப்படின்றத பார்க்கலாம். கிருஷ்ணர் நமக்கு ஏற்கனவே சொல்லியிருக்காரு, என்னுடைய பக்தனுக்கு எது இல்லையோ அதை கொடுத்து, எது இருக்கின்றதோ அதை வந்து பாதுகாத்து அவனுடைய ஆன்மீக உயர்வுக்கு வந்து வழிவகுக்கின்றேன் அப்படின்றத சொல்லியிருக்காரு இல்லையா. சோ நம்மளுடைய உண்மையான பக்தியை மட்டும்தான் வந்து பகவான் கிருஷ்ணர் வந்து இங்க எதிர்பார்க்கின்றார். சோ அவர் இங்க வந்து ரொம்ப கிளியரா சொல்லியிருக்காரு, என்னுடைய உண்மையான பக்தன், பிரியமான பக்தன், எப்படி எனக்கு பிடித்தமான பக்தனோட குவாலிட்டிஸ் என்ன அப்படின்றத வந்து இங்க சொல்லியிருக்காரு. சோ இதுல இருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நம்மளும் அந்த குவாலிட்டிஸ வந்து நம்மளோட டே டு டே லைஃப்ல வந்து இம்பைப் பண்றதுக்கு நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்றத பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி 15வது ஸ்லோகம். மாதாஜி பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी। கிருஷ்ண மாதாஜி. यस्मान्नोत् विजेदे लोगो लोगान् नोत् विजेदे सयः हर्ष हर्षा मर्ष भयत् वेगैः वेगर मुक्तो यः
स मे प्रियाः हरे कृष्ण माताजी யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல், இன்பம், துன்பம், பயம் மற்றும் ஏக்கத்தில் சமநிலையுடன் எவனொருவன் இருக்கின்றானோ அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன். யாரையும் கஷ்டப்பும் படுத்தப்படாது, எந்த கஷ்டத்தையும் தானும் எடுத்துக்காம, அது ரொம்ப உயர்ந்த ஞானம் இல்லையா? அது அந்த நிலைக்கு நம்ம உயரணும். இன்பம், துன்பம், பயம் மற்றும் ஏக்கம் பக்தனுடைய உண்மையான குவாலிட்டிஸ். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுக்கு பயம் இருக்காது, கோபம் வராது, இன்பம் துன்பம் ரெண்டத்தையும் ஒரே மாதிரி எடுத்துக்குவாங்க, எப்பவும் ஆனந்தமாக இருப்பாங்க இல்லையா? சமநிலையுடன் எவனொருவன் இருக்கின்றானோ அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன். பக்தனோட குவாலிட்டிஸ் இங்க சொல்றாரு. அதனாலதான் நம்ம பார்த்தோம் இந்த 6 அத்தியாயங்கள், மத்தியில இருக்க 6 அத்தியாயம் பக்தி யோகம். சோ பக்தன் எப்படி இருப்பான், அவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் பக்தி எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 16வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ண. அன்பேஷ சுசிர்தஸ்ய உதாசீனோ கதவியாத சர்வாரம்ப பரித்யாகி யோமத் பக்த சமீப்ரியா. ஹரே கிருஷ்ண மாதா. பிரபுஜி, எவனொருவன் சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல் தூய்மையாக நிபுணனாக கவலைகள் இன்றி எல்லாவித வழிகளிலிருந்தும் விடுபட்டவனாக ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாதவனாக உள்ளானோ எனது அத்தகு பக்தன் மிகவும் எனக்கு பிரியமானவன். இன்னும் திரும்பி பகவான் பக்தனுடைய குவாலிட்டிஸ் தான் சொல்லிட்டே இருக்கார். சாதாரண செயல்களை சார்ந்து வாழ மாட்டார்கள், மிகவும் தூய்மையாக இருப்பார்கள், உள்ளும் புறமும் தூய்மையாக இருப்பார்கள். எப்பவும் பாத்தீங்கன்னா ரொம்ப வல்லுநர்களாக, நிபுணனாக, கவலைகள் எதுவும் இல்லாமல் எல்லாவித வழிகளிலிருந்தும் விடுபட்டு இருப்பார்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நம்மளுடைய ஆச்சாரியர்கள் எல்லாருமே இந்த குவாலிட்டிஸோட இருக்கிறதுனாலதான் நம்மளுடைய ஆன்மீக பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகளா இருக்கட்டும், நம்மளுடைய பிரபுபாதரா இருக்கட்டும், சோ அவங்க பாத்தீங்கன்னா எந்த கவலையும் கிடையாது. பேர் பாத்தீங்கன்னா இன்டர்நேஷனல் சொசைட்டி ஃபார் கிருஷ்ணா கான்சியஸ்னு அவர் ரெஜிஸ்டர் பண்ணிட்டாரு, அவருடைய அந்த பிரபுபாதரோட வாழ்க்கை வரலாறு பாத்தீங்கன்னா. ஆனா ஒரு சின்ன ஒரு இதுல பாத்தீங்கன்னா பக்தர்களே இப்பதான் சேர ஆரம்பிக்கிறாங்க. ஆனா சொல்லியிருக்காரு, எனக்கு முதல்ல இஸ்கான் அப்படின்ட்டு ஒரு இது நம்ம ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. சோ திங்கிங் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய அளவுல இருக்கும் அவர்களுக்கு. இந்த பிக்ல நம்ம பாக்குறது ஹரிதாஸ் தாக்கூரோட பிக். நம்ம ஏற்கனவே இந்த கதையை பார்த்தோம். ஹரிதாஸ் தாக்கூர் 1 லட்சம் ஹரிநாம சங்கீர்த்தனம் சொல்லிட்டுதான் அவர் அடுத்த வேலைகளை செய்வாரு. அவருடைய 24 மணி நேரத்துல 22 மணி நேரம் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்றதுக்கே போயிடும். ஒரு 2 மணி நேரம் மட்டும்தான் அவருடைய தேவையான வேலைகளை செய்யறாரு அப்படின்றத பாக்குறோம். அப்ப இன்னும் ஒரே ஒரு இது சொல்லிடுறோம். நம்மளோட டெம்பிளோட அனௌன்ஸ்மெண்ட், நம்மளுடைய இந்த லெவல் 1ல இருக்கிறது எல்லாமே ஃப்ரீயா தான் நம்ம எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். இது எதுவுமே கம்பல்சரி கிடையாது. நம்ம ஜஸ்ட் நம்மளுடைய டெம்பிள்ல என்னென்ன சர்வீஸ் போயிட்டு இருக்கு அப்படின்றது நம்ம சொல்றோம். கிரகஸ்தன் பாத்தீங்கன்னா தானம் செய்யணும். அதுவும் எப்படிப்பட்ட தானம் செய்யணும்ன்றதை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். பகவானுக்கு ஆன்மீக முன்னேற்றத்திற்கு தேவையான தானங்களை செய்யணும். யக்ஞம் பாத்தீங்கன்னா ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் தான் கலியுகத்துக்கு உகந்த யக்ஞம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஆன்மீக மக்களுக்கு தேவையான, குருக்களுக்கு தேவையான, வைஷ்ணவர்களுக்கு தேவையான சேவைகளை பண்றது புனிதமான ஒன்று அப்படின்னு பார்க்கலாம். இங்க நம்மளுடைய டெம்பிளோட அனௌன்ஸ்மெண்ட், இங்க நம்ம இஸ்கான் டெம்பிள் நம்ம பார்த்திருக்கோம். அச்ச விக்கிரகம் பாத்தீங்க ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர்ல இருக்கு. நம்மளுடைய பிரசிடென்ட் பாத்தீங்கன்னா நாமனிஷ தாஸ் பிரபுஜி. நமக்கு 5 லெவல்ல கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. 12 லாங்குவேஜஸ்ல போயிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் 150 வாலண்டியர்ஸ் பிளஸ் அட்மின் கோ-ஹோஸ்ட் நம்மளுடைய டீச்சர்ஸ் இருக்காங்க. சோ ஆல்மோஸ்ட் 8.5 lakhs ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி நமக்கு போயிட்டு இருக்காங்க. நம்ம 37வது பேட்ச்ல இருக்கோம் இப்ப. சோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஃப்ரீயா தான் நமக்கு பண்றாங்க. நீங்க எந்த இது பக்தி சாஸ்திரி அதெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே அதுல ஒரு சார்ஜ் இருக்கும். ஆனா நம்மளுடைய டெம்பிள்ல பாத்தீங்கன்னா எல்லாமே ஃப்ரீயா தான் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களால எப்பயாவது உங்களோட வீட்டுல ஒரு நல்ல விசேஷம் இருக்கு அப்படின்னாக்கா நீங்க நம்மளோட டெம்பிள கான்டாக்ட் பண்ணி சர்வீஸ் நீங்க இது பண்ணிக்கலாம். 500 rupeesல இருந்து நம்மளோட சேவா இருக்கு. சோ உங்களுக்கு எந்த சேவா உங்களால பண்ண முடியுமோ, நம்ம பிறந்த நாளுக்கெல்லாம் இல்ல வீட்டுல ஒரு நல்ல விசேஷத்துக்குலாம் நம்ம ஏதாவது பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க நம்மளோட டெம்பிள் வெப்சைட்டையோ இல்ல நம்மளோட அட்மின்ல இருக்கவங்களை, நீங்க கோ-ஹோஸ்டா இருக்காங்க இல்லையா, சிவனார் பிரபுஜி இருக்காங்க, அட்மின்ல இருக்கவங்க, சோ நீங்க நம்மள கான்டாக்ட் பண்ணலாம். நம்மளோட அந்த லிங்க் நம்ம போடுறோம், அதை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எப்பயாவது உங்களுக்கு பண்ணணும் அப்படின்னாக்கா நீங்க அந்த சர்வீஸ் எடுத்துக்கலாம் அப்படின்றத சொல்றோம். நம்ம பகவானுக்கு துளசி ஆர்த்தில இருந்து புஷ்பாஞ்சலி ஆர்த்தி,
போக ஆர்த்தி, ராஜ்போக ஆர்த்தி இருக்கு. ஸோ எல்லா டிஃப்ரெண்ட் சர்வீஸ் இருக்கு. உங்களோட லெவலுக்கு எப்போ உங்களுக்கு முடியும் அப்படின்னு தோணுதோ அப்ப நீங்க வந்து அந்த சர்வீஸ் எடுத்துக்கலாம். லைஃப் பேட்டர்ன் பாத்தீங்கன்னா நம்ம லைஃப் மெம்பர்ஷிப் எடுத்துக்கிற மாதிரி அதுக்கும் வந்து ஒரு அமௌண்ட் இருக்கு. நம்ம உடனே ஃபுல்லாவும் கட்ட முடியலனாலும் கொஞ்சம் கொஞ்சமா அந்த லைஃப் மெம்பருக்கு வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த சர்வீஸோட டீட்டெயில்ஸ் இன்னும் உங்களுக்கு ரொம்ப தெளிவா வேணும்னாக்கா இந்த வெப்சைட்ல போய் பாத்தீங்கன்னா அதுக்குண்டான இது உங்களுக்கு தெரியும். ஸோ உங்களால ஏதாவது பண்ணணும் அப்படின்னாக்கா சொல்ல வேண்டியது எங்களோட கடமை. ஸோ நம்ம சொல்லியிருக்கோம். உங்களுக்கு எப்ப உங்களுக்கு முடியுமோ அப்ப செய்யணும் அப்படின்னு ஏதாவது தோணுச்சுன்னா நீங்க வந்து நம்மளுடைய டெம்பிளுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி உங்களோட சேவை வந்து பண்ணலாம் அப்படின்றத வந்து நம்ம தெரிவிச்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. 17வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி 17வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. யோன குஷ்ரி ந த்வேஷ்டி அசோசதி ந காங்க்ஷதி சுபாசு சுபா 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 சுப பிரத்யாதி பக்திமான் யச மே பிரியா சமே பிரியா. ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. எவன் ஒருவன் ஒருபோதும் மகிழ்வதில்லையோ, துன்பப்படுவதில்லையோ, புலம்புவதில்லையோ, ஆசைப்படுவதில்லையோ, மேலும் எவனொருவன் மங்களமானவை அமங்கலமானவை ஆகிய இரண்டையும் துறக்கின்றானோ அத்தகு பக்திமான் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்றத இன்னும் பகவான் வந்து குவாலிட்டிஸ் ஆஃப் பக்தனை பத்தி தான் வந்து நமக்கு சொல்லிட்டு இருக்காரு. சோ எல்லாத்தையும் வந்து சமமாக எடுத்துக்கொள்ளக்கூடியவன் தான் வந்து என்னுடைய பக்தன் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். பிரகலாத் மகாராஜ் பாத்தீங்கன்னா எவ்வளவோ கஷ்டம். தன்னுடைய தந்தையே வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து அத்தனை கஷ்டங்கள் கொடுக்கின்றார். ஏன்னா நம்ம என்ன கேட்கிறோமோ அதை தான் நம்ம வந்து ரெசிப்ரோகேட் பண்ணுவோம், அதை தான் சொல்லுவோம் இல்லையா. நம்ம ஹிரண்யகசிபு இந்த சமயத்துல பாத்தீங்கன்னா யாருமே வந்து பகவானோட நாமத்தை எடுக்கவே இல்லை, ஹரிநாமம் எடுக்கவே இல்லை, நாராயண நாமமோ வாசுதேவ நாமமோ சொல்லல. ஆனா பிரகலாத் மகாராஜ் பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து அவரோட வாயில வந்து பாத்தீங்கன்னா ஹரிநாமம் இருந்துட்டே இருக்கும். அதை பார்த்து அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாவும் இருக்கும் ஹிரண்யகசிபு. அதனால கோபம் கொண்டு எத்தனையோ முறை வந்து ஹிரண்யகசிபு வந்து டிஃப்ரெண்டான கஷ்டங்கள் கொடுத்து அவரை கஷ்டப்படுத்த பார்ப்பார். ஆனா பாத்தீங்கன்னா எப்பவுமே நிலையாக இருந்தார். நம்ம பிரகலாத் மகாராஜ் பாத்தீங்கன்னா நிலையான பக்தியோட இருந்தார் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். சோ அந்த பக்தன் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து ஒரே மாதிரி எடுத்துட்டு போவாங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். பக்தர்களுக்கும் அபக்தர்களுக்கும் பக்தர் அல்லாதவர்களுக்கும் வந்து நம்ம கர்மங்களுக்கு ஏத்த மாதிரியான கஷ்டங்கள் இருக்கும். நம்மளும் இத்தனை ஜென்மங்களை நம்ம என்ன பண்ணோமோ அதோட எஃபெக்ட் வந்து நம்ம பார்ப்போம். ஆனா அதை எப்படி வந்து பக்தன் அணுகுகின்றான்ற அந்த முறை வந்து பாத்தீங்கன்னா வேற மாதிரியாக இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். சோ பக்தனுக்கும் அந்த கவலைகள் இருக்கும், அந்த கஷ்டங்கள் இருக்கும். ஆனா நான் அதை எப்படி எடுத்துக்கிறேன்றத வந்து பொறுத்தது. உண்மையான பக்தன் வந்து பாத்தீங்கன்னா எதற்கும் வந்து அவங்க கஷ்டப்பட மாட்டாங்க. என்னுடைய இந்த கஷ்டத்துக்கு காரணம் நான் பண்ணின கர்மா, இதை நான் இப்ப அனுபவிக்கிறேன். என்னால முடிந்த வரைக்கும் இந்த பிறவிலே இது முடியட்டும், அடுத்த பிறவியாச்சும் நான் தூய்மை அடைந்து பகவானை பத்தின கம்ப்ளீட் தாட்ல போகணும். சோ இது வந்து எனக்கு கஷ்டமா இல்லை, ஏன்னா நான் பண்ணதுதான் எனக்கு இப்ப கிடைக்குது அப்படின்ற தாட்ல வந்து பக்தன் எடுப்பான். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அபக்தர்கள் பாத்தீங்கன்னா எனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தவங்க கஷ்டப்படுத்தினா அவங்களுக்கு திருப்பி கவுண்டராக்ட் பண்ணிட்டு சோ இந்த திங்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எப்படி சைக்கிள் மாதிரி போயிட்டே இருக்கும். சோ அந்த கர்மாக்காக இவர் திருப்பி பிறப்பெடுக்கணும், இந்த முறைகள் வந்து போய்கிட்டே இருக்கும் அப்படின்றது வந்து நம்ம பார்க்கலாம். அதனால பக்தர்களுக்கும் அபக்தர்களுக்கும் அது ஒரு டிஃபரன்ஸ். 18, 19வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. हरे कृष्णा माताजी. हरे कृष्ण माताजी. शत्रौ स मित्रे स तदा मान पनामायो शीतोष्ण सुदुःख केषु समसंग विवर्जद तुल्य चिंदा सुदुति मौनी सिंधुष्टो यन केन सित अनिकेत स्त्री मदेर भक्तिमान में प्रियोदरह. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எவனொருவன் நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக பாவித்து மான அவமானம், இன்ப துன்பம், வெப்பம் குளிர், புகழ்ச்சி இகழ்ச்சி ஆகியவற்றில் நடுநிலை வகித்து
கலங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து எப்போதும் விடுபட்டு மௌனமாக எதனை கொண்டும் திருப்தியுற்று தங்கும் இடத்திற்காக கவலைப்படாமல் அறிவில் நிலை பெற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ அத்தகு மனிதன் எனக்கு மிகவும் பிரியமானவன். அவர் இன்னும் குவாலிட்டிஸ் ஆஃப் பக்தனை வந்து சொல்லிட்டே இருக்கார். எல்லாத்துலயும் வந்து ஒரே மாதிரியாக எடுத்துக்கொண்டு போகின்றார். பக்தனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த இருமைகள் வேற்றுமை அதெல்லாம் கிடையாது அப்படின்றத பார்க்கலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா துருவ மகாராஜரோட ஸ்டோரி இங்க. சோ ஏகாதசி நம்ம எல்லாம் வந்து விரதம் இருக்கின்றோம். துவாதசில வந்து அந்த ஏகாதசி பண்ணின பலன் வந்து எப்ப கிடைக்கும் அப்படின்னாக்கா துவாதசில நம்மளுடைய ஏகாதசியை வந்து முடிக்கணும். அப்பதான் வந்து நம்மளுடைய அந்த பலன் கிடைக்கும். துர்வாச முனிவர் பாத்தீங்கன்னா இருக்கிற முனிவர்களே வந்து மிகவும் கோபமான முனிவர் வந்து பாத்தீங்கன்னா துர்வாச முனிவர். எடுத்த உடனே அவருக்கு வந்து சாபம் தான் வரும். அப்புறம் தான் அடுத்ததே பேசுவார் அவர் இல்லையா. அப்ப வந்து பாத்தீங்கன்னா துர்வாச முனிவர் வந்து ஒரு தடவை என்ன பண்றாரு, ஏகாதசி விரதம் முடிந்து மறுநாள் வந்து துவாதசி அப்ப நம்ம துருவ மகாராஜரை பாக்குறதுக்காக வர்றார். அப்ப வந்து துருவர் மகாராஜர் என்ன சொல்றாரு, ஓகே நானும் வந்து குளிச்சுட்டு வந்துடுறேன், நம்ம வந்து துவாதசி பண்ணிடலாம் அப்படின்ட்டு துர்வாச முனிவர் சொல்லிட்டு போறார். ஏகாதசினா அவங்க எப்படி இருப்பாங்கன்னா நிர்ஜல ஏகாதசி, தண்ணீர் கூட குடிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ரொம்ப தூய பக்தர்கள் அவர்கள்லாம் துருவ மகாராஜர் எல்லாம். சோ அவங்க அவரோட ராஜன் இல்லையா, நம்ம ஏற்கனவே பார்த்தோம் பகவத்கீதை வந்து இந்த சூரிய பகவானுக்கும் சூரியன் வந்து விவஸ்வானுக்கும் மனுவிற்கும் அப்படி அந்த மன்னர்கள் தான் வந்து மக்களை ஆள்கின்றார்கள். சோ அவங்க மூலமாக பகவத்கீதை வந்து மற்றவர்களுக்கும் கொடுக்கப்படுகின்றதுன்றதை பார்த்தோம். சோ இங்க துருவ மகாராஜ் என்ன பண்றாரு, அந்த ஞானத்தோட பகவானோட அருளோட அவங்க என்ன பண்றாங்கன்னா ஆட்சி செய்கின்றார். சோ அவர் என்ன பண்றாரு, நிர்ஜல ஏகாதசி சேர்ந்து அந்த துவாதசி அப்ப அவர் முடிக்கணும். அப்ப அவரோட வரதுக்கு லேட் ஆகுது. துர்வாச முனிவர் வரதுக்கு லேட் ஆகுது. அப்ப அவர்கிட்ட இருந்த எல்லா மற்ற கூட இருந்த தளபதி அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மந்திரிகள் ஞானிகள் எல்லாம் வந்து என்ன சொல்றாங்க, ஆன்மீக குரு எல்லாம் அங்க இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க, ஓகே அவர் வரும்போது நம்ம வந்து ஃபுல்லா இது பண்ணிக்கலாம். இப்ப நீங்க வந்து ஜஸ்ட் துளசி தீர்த்தம் மட்டும் ஏத்து முடிங்க, ஏன்னா முடிய போகின்றது, நம்மளுடைய துவாதசிக்கு உண்டான அந்த டைம் வந்து முடிய போகுது. துர்வாச முனிவர் வந்ததுக்கு அப்புறம் மற்ற பிரசாதம் எடுத்துக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சோ அவர் என்ன பண்றாரு, சரி டைம் முடியுதே அப்படின்ற ஒரே காரணத்துக்காக என்ன பண்றாரு, துளசி தீர்த்தம் மட்டும்தான் அவர் குடிக்கிறார். அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா துர்வாச முனிவர் வந்துறாரு. வந்த உடனே பாத்தீங்கன்னா அதை பார்த்த உடனே அவருக்கு கோவம் வந்துருச்சு. கிருஷ்ண மாதாஜி துர்வாச முனி இல்ல, அம்பரீஷ் மகாராஜா இல்ல, ஹரே கிருஷ்ணா ஹரே அவரு இல்ல அம்பரீஷ் கரெக்ட் தேங்க்யூ மாதாஜி. கரெக்ட் அம்பரீஷ் மகாராஜா. கரெக்ட் அம்பரீஷ் கிருஷ்ண மாதாஜி. அம்பரீஷ் மகாராஜா. சாரி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. கரெக்ட் நீங்க சொன்னது அம்பரீஷ் மகாராஜ். சோ அவர் என்ன பண்றாரு, துர்வாச முனிவர் என்ன பண்றாரு, கோபத்துல என்ன பண்றாரு, அவருடைய அந்த ஜடாமுடியில இருந்து ஒரு முடியை எடுத்து கீழே போட்டு சாபம் கொடுத்துட்டாரு. உனக்கு எவ்வளவு ஒரு செருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூதம் வந்து அந்த அம்பரீஷ் மகாராஜர் வந்து விழுங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அந்த பகவான் வந்து பக்தவச்சலன். அவரை ஏதாவது சொன்னாலும் அவர் பொறுத்துக்குவார். ஆனா பக்தனை சொன்னா அவரால் பொறுத்து கொள்ளவே முடியாது. அவருடைய அந்த திவ்யமான ஆயுதங்களும் வந்து பாத்தீங்கன்னா அப்படிதான். உடனே அந்த பூதம் வந்து அம்பரீஷ் மகாராஜன் நெருங்குவதற்கு முன்பே என்ன ஆகுதுன்னா சக்கரத்தாழ்வார் வந்து அந்த பூதத்தை கொன்று விடுவார். அது மட்டும் இல்ல, அவர் என்ன பண்ணுவார், திருப்பி இந்த துர்வாச முனிவர் வந்து துரத்திட்டு போவார். எப்படி வந்து பகவானுடைய பக்தனுக்கு வந்து நீ இப்படி சாபம் கொடுக்கலாம் அப்படின்னுட்டு. துர்வாச முனிவர் உலகம் போறாரு, எல்லா இடத்துலயும் தோடுறாரு. ஆனா சக்கரத்தாழ்வார் விடுற மாதிரி தெரியல. கடைசி என்ன பண்றாரு, அவர் பகவான் கிட்ட போய் சரணடைறாரு. பகவானே தயவு செஞ்சு என்ன வந்து இந்த சக்கரத்தாழ்வார்ட்ட இருந்து காப்பாத்துங்க அப்படின்ட்டு. அவர் சொல்லுவாரு, உனக்கு எங்க இருந்து நீ வந்தையோ அங்கேயே போய் கேட்கணும், என்கிட்ட வந்து எதுவுமே இல்லப்பா, நீ வந்து பக்தன் கிட்டதான் போய் சரணடையணும் அப்படின்றாரு. அவர் என்ன பண்றாரு, திருப்பி அம்பரீஷ் மகாராஜு கிட்டே வரார். வந்து அவர்கிட்ட சொல்றாரு, நான் பண்ணினது தவறுதான், தயவு செஞ்சு இந்த சக்கரத்தாழ்வாரை கொஞ்சம் நிறுத்துப்பான்ட்டு. அப்ப அம்பரீஷ் மகாராஜ் வந்து திருப்பி சக்கரத்தாழ்வார் கிட்ட வந்து பிரார்த்தனைகள் வைப்பார். இந்த மாதிரி அவர் பெரிய முனிவர் இல்லையா, அவரை வந்து இந்த மாதிரி கஷ்டப்படுத்த கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. சோ பகவான் வந்து தன்னுடைய பக்தனுக்கு வந்து எந்த கஷ்டம் வந்தாலும் அவர் வந்து முன்னாடி வந்து நம்மளை வந்து காப்பாற்றுவார். ஏன்னா பக்தன் வந்து அவருடைய எல்லா வேற்றுமைகளிலிருந்து விடுபட்டு இருமைகளை வந்து ஒரு சமமாக பாவித்து அவர்கள் வந்து ஆன்மீகத்தில் எப்பவும் நிலையாக இருக்கின்றார்கள் அப்படின்றத பார்க்கலாம். கடைசி ஸ்லோகம் மாதாஜி நீங்க வந்து சொல்லிட்டு கடைசி இது முடிச்சிடலாம் நீங்க. ஹரே கிருஷ்ணா. யாரு படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரபுஜி. புதுவாரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏது தர்மாமிருதம் இதம் யதோக்தம்
பரியுபாசதே சரத்ததானா மத் பரமா பக்தாஸ்தே அதிதீவ மே பிரியா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. So, idi Srimad Bhagavad Gita Upanishatu Brahma Vidyaya Yoga Shastre Sri Krishna Arjuna Samvate Bhakti Yogo Namadvadaso Dhyaya. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி என்னை பரம இலக்காக வைத்து நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துவர்கள் எனக்கு மிகவும் பிரியமானவர். கடைசியா திருப்பி அதே அக்னாலேஜ் பண்ணி விடுறார் பகவான் கிருஷ்ணர். இங்க வந்து பாத்தீங்கன்னா பகவானை மட்டுமே வந்து உயர்ந்த இலக்காக வைத்து அவர் மேல நம்பிக்கையோட திரளாத நம்பிக்கையுடன் யார் இருக்கின்றார்களோ அவர்கள் வந்து எனக்கு மிகவும் பிரியமானவர்கள் அப்படின்றத வந்து பார்க்கலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா வில்வமங்கல தாக்கூரோட ஒரு கதை. வில்வமங்கல தாக்கூர் இங்க பாத்தீங்கன்னா கண்ணு தெரியாம பகவானை வந்து மனசு ரூபமாக அவர் வந்து பாடிட்டு இருக்காரு. எப்ப வந்து நம்ம ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்றோமோ அந்த பாவத்தோட நம்ம சொல்லும் போது பகவான் கிருஷ்ணர் ஓடி வந்துடுறாரு அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். என்னுடைய பக்தன் எவ்வளவு அழகாக என்ன கூப்பிடுறான்னு சொல்லிட்டு இங்க பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் எப்படி கண்ணத்துல கை வச்சுட்டு வில்வமங்களூர் பாடுற அந்த கீர்த்தனத்தை வந்து கேட்டுட்டு இருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வந்து பாகவதத்துல பாக்குறோம் கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா வைகுண்டத்திலேயோ இல்ல கோலோகத்திலேயோ இருக்கிறத விட பக்தன் எங்க இருக்காங்களோ சத்சங்கம் எங்க நடக்கின்றதோ கீர்த்தனை எங்க நடக்கின்றதோ அங்கேதான் வந்து பகவான் இருக்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அதற்காக தான் நம்ம சொல்றோம் நம்ம வந்து எப்பவும் நம்ம இந்த சஸ்டைன் பிராக்டிஸ்ல இருக்கணும்னா ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை சொல்லணும். ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் ராம ராம ஹரே ஹரே. சோ இன்னையோட அத்தியாயத்துல வந்து பாத்தீங்கன்னா அருவ மற்றும் உருவமற்ற நிலை 2 விதமான பக்தர்கள் இருக்கின்றார்கள். இந்த 2 பேர்ல யாரு வந்து பக்குவமானவர்கள் அப்படின்றத வந்து அர்ஜுனன் கேட்கிறார். அதற்காக பகவான் கிருஷ்ணர் வந்து அதை பத்தின எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கிறார். அது மட்டும் இல்லாம அந்த 6 விதமான பக்தி எப்படி நீ பண்ணலாம், அனன்ய பக்தி, சாதன பக்தி, நிஷ்காம பக்தி, ஞான யோக பக்தி அப்படின்றத வந்து தியான பக்தி அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். கிருஷ்ணருக்கு நம்ம அன்பான பக்தனா ஆகணும்னா அதுக்கு உண்டான குவாலிபிகேஷன் இல்ல குவாலிட்டிஸ் என்ன அப்படின்றத வந்து நம்ம கடைசி 13ல இருந்து 20வது ஸ்லோகம் வரைக்கும் பார்த்தோம். சோ இந்த வில்வமங்கல தாக்கூரோட கதை அப்படி என்னன்னு பாத்தீங்கன்னா அவர் வந்து முற்பிறவில வந்து ஒரு சிறந்த கிருஷ்ண பக்தராக இருக்கின்றார். அதனால என்ன பண்ணுவாருன்னா அவர்கிட்ட என்ன பைசா இருக்கோ அதெல்லாம் வந்து என்ன பண்ணுவாரு பிரசாதம் விநியோகம் பண்றதுலயே வந்து செலவு பண்ணுவார். அப்ப அவர் ஒரு தடவை அந்த ஒரு இளவரசி வந்து இறந்து போறாங்க. அவங்கள வந்து கொண்டு போகும்போது பாத்தீங்கன்னா அந்த உடம்போட சேர்த்து எல்லா நகைகளும் அவங்க வந்து போட்டு அவங்கள வந்து புதைப்பாங்க. அப்ப வந்து அவர் என்ன நினைப்பாரு, எதுக்கு வந்து இந்த டெட் பாடிக்கு எதுக்கு இந்த நகை, இதை எடுத்து நான் வந்து கிருஷ்ண சேவைக்கு யூஸ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு அந்த நகையெல்லாம் எடுக்கிறதுக்காக போறாரு. அப்ப அதுல இருந்து அந்த குரல் வருது, அந்த யக்ஷம் அந்த இளவரசியோட குரல் வருது, நீ இதை வந்து இதுல இருந்து என்னோட இந்த பாடியில இருந்து நீ நகையெல்லாம் எடுக்காத, உனக்கு வந்து நான் சொல்றேன் அந்த இடத்துல போய் நீ பார்த்தனா என்னுடைய நகைகள்லாம் நான் என்னோட அரண்மனையில வச்சிருக்கேன், இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடித்தமானது, அதனால அது இருக்கட்டும், நீ அதை எடுக்காத அப்படின்னு சொல்றாரு. அப்போ உடனே இவர் என்ன பண்றாரு, என்னோட அப்பா கிட்ட சொன்னேன்னா அவர் வந்து எடுத்து கொடுப்பாரு அப்படின்னுட்டு. அதே மாதிரி இவர் என்ன சொல்றாரு, இந்த இடத்துல வந்து இளவரசி வந்து நகைகள்லாம் வச்சிருக்காங்க, அது எனக்கு கொடுக்க சொல்லியிருக்காங்கன்னு போய் கேட்கிறாரு. அந்த அரசனும் வந்து அந்த பொக்கிஷத்தெல்லாம் எடுத்து வில்வமங்கல தாக்கூர் கிட்ட கொடுக்குறாங்க முற்பிறவில அவரோட இதுல. அதை எடுத்து என்ன பண்றாரு, திருப்பி கிருஷ்ணர் இருக்க திருவிழாக்கள் பிரசாத விநியோகம் பண்றது எல்லாமே பண்றாரு. அந்த பொருள் எல்லாம் திரும்பி தீர்ந்து விடுது. அதனால பணப்பற்றாக்குறை வருது. அதனால என்ன பண்றாரு, திருப்பி வந்து அந்த டெட் பாடியில இருந்து நகையெல்லாம் எடுக்கிறார். அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த இளவரசி என்ன பண்ணுது, திருப்பி அந்த அந்த ஆத்ம ரூபத்துல இருக்கிறது சாபம் கொடுக்கின்றது வில்வமங்கல தாக்கூருக்கு. மறு ஜென்மத்துல வந்து நீ வந்து ஒழுக்கம் கெட்ட வாழ்க்கையே வாழ போகின்றாய், நான் இவ்வளவு சொல்லியும் நான் உனக்கு அந்த பொக்கிஷத்தை கொடுத்துமே வந்து உனக்கு வந்து இன்னும் அந்த தீராத இது இருக்கு இல்லையா, நீ அடுத்த ஜென்மத்துல ஒழுக்கம் கெட்ட வாழ்க்கையை வாழ்வாய் அப்படின்னு சாபம் கொடுக்குது. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ஜென்மத்துல வந்து பாத்தீங்கன்னா வில்வமங்கல தாக்கூர் என்ன பண்ணுவாரு அப்படின்னாக்கா ஒரு பெண் மேல, சிந்தாமணி அப்படின்ற ஒரு பெண் மேல வந்து ரொம்ப ரொம்ப மோகமா இருப்பார். அப்ப ஃபர்ஸ்ட் வந்து சிறந்த அந்தனரா இருப்பார். அப்ப வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு இந்த சிந்தாமணின்ற அந்த பெண் மேல ரொம்ப ஆர்வம் இருக்கும். அவருடைய பெற்றோர்கள் இறந்து இருப்பாங்க, அதையும் விட்டுட்டு பயங்கர மழையா இருக்கும். அந்த ஆற்றங்கரையை தாண்டி அடுத்த கரையில தான் வந்து அந்த சிந்தாமணின்ற பெண் இருப்பாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த கரையை தாண்டி தண்ணி திறந்து இருக்கும், அவ்வளோ தண்ணி ஓடிட்டு இருக்கும் ஆற்றுல, மழை பெஞ்சிட்டு இருக்கு ஒரு பக்கம்,
பெற்றோர்கள் இறந்து விட்டார்கள், அந்த டெட் பாடி அங்கேயே விட்டுட்டு இவர் என்ன பண்றாரு, அந்த பெண் மேல இருக்க மோகத்துல அந்த ஆற்றை கடந்து அவர் அங்க போறாரு. அப்ப வந்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, அவங்க அந்த விலைமாது கொடுத்த அந்த அறிவுரையின் காரணமாக அவருக்கு வந்து பகவான் மேல வந்து ஈர்ப்பு வருது. அவங்க சொல்றாங்க, இவ்வளவு இவ்வளவு ஒரு மோசமான எண்ணமா உனக்கு, இத வந்து நீ பகவான் மேல செலுத்திருந்தால் என்னால உனக்கு முக்தி கிடைச்சிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. அந்த சிந்தாமணி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, போன ஜென்மத்துல இளவரசியா இருந்தவங்க தான். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா, அவங்க அந்த சிந்தாமணி கொடுத்த அறிவுரையின் காரணமாக அவருக்கு வந்து அந்த ஞானம் பிறக்கின்றது. அவர் என்ன பண்றாரு, தன்னுடைய கண்ணுனால தானே உன் மேல மோகம் பண்ணி இப்படி நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அவரோட கண்ணே வந்து அவர் குத்தி கொண்டு பகவான் மேல எப்பவுமே வந்து நித்தியமான பக்தி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் மேல எப்பவுமே கீர்த்தனம் பாடிக்கொண்டு அவருடைய நாமங்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார். இது வந்து வில்வமங்கல தாக்கூரோட கதை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இதோட இன்னையோட சாப்டர் முடியுது. ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதருஷ கிருபா சந்து ஜெய் ஸ்ரீல பிரபுபாத்.